ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மைக்கா டிசைன் அப்போ பாருங்கள். இது லாரிக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இதே டிசைனை லாரிக்குள்ளே ஃபிட் பண்ணின பின்னாடி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா எப்படி என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கீழே பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஒயிட் கலரில் லைட்டான பிளாக்கில் டிசைன் போட்டது. லாரிக்குள்ளே ஃபிட் பண்ண பின்னாடி எனக்கு நல்லாயிருக்கு. நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த லாரிக்குள்ளே இந்த மைக்கை ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டாங்க. முழுவதுமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வண்டி ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்ச பின்னாடி இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இதை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.